வணக்கம் திரு கமலக்கண்ணன். வணக்கம் சார். நமது பண்ணை பெயர் மற்றும் எங்கே அமைந்துள்ளதுன்னு சொல்லுங்கள். Agro-tourism Farm Villiyambakkam Chengalpattu சார். சரிங்க. அதாவது ஆடு வளர்ப்பில் பொதுவாக 3 ஆண்டு கடந்தாலே வெற்றி தான் சொல்லுவாங்க. நமக்கு எத்தனை ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு? 4 வருஷம் முடிஞ்சு 5ஆவது விஷயத்தில் இருக்கு. உண்மையில் இது ஒரு லாபகரமாக இருக்குங்களா? லாபமாக இருக்கவே தான் 5 வருஷம் நடத்திட்டு இருக்கோம், நடத்தியிருக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு 2 வருஷம் வருமானம் இருக்காது. அது 3ஆவது வருஷத்தில் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும். 4ஆவது 5ஆவது வருஷம் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஃபுல்லாக லாபம். இந்த முதல் 2 ஆண்டில் வருமானம் இருக்காதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அது ஆக்சுவலாக பார்த்தா நாங்கள் பண்ண தப்புன்னா ஃபஸ்ட்டு வாங்கும்போது குட்டியாக வாங்கிட்டு வந்துட்டோம். அது வளர்கிறதுக்கே ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. சரி, ப்ரீடிங் டைம் ஒரு 5 மந்த் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 1 இயர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த குட்டி வளர்கிறதுக்கு அது ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. அந்த 2 இயர்ஸ் ஃபுல்லாக இப்படியே வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஓகே. அதனால் நான் இப்போ எங்கிட்ட வர பிரீடர்ஸ் கிட்ட நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, குட்டியே மோஸ்ட்லி யாருக்கும் தர்றதில்லை. யாருக்கு தரதுனால அந்த சனியாக இருக்க ஆடு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஓட்டு மட்டும்தான் தரும். அவங்க எடுத்துகிட்டு போனோடனே அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 மந்த்லேயாவது குட்டி போடுற மாதிரி தான் தரும். ஓகேங்க. வாங்குறவங்க வந்து அவங்க என்ன மோட்டிவேஷனில் வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். ஃபஸ்ட்டு ஒரு 2 இயர்ஸ் வந்து அவங்க என்ன மோட்டிவேஷனில் வராங்களோ அந்தமாதிரி அது வந்து நாங்கள் வந்து கொடுத்துட்டு வரணும். சரி, அந்தமாதிரி கொடுக்கும்போது பார்க்கும்போது மோஸ்ட்லி வரவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டிங்களை தான் வாங்கிட்டு போயிருக்காங்க. அதை வாங்கிட்டு போய் அவங்க வளர்த்து கொஞ்சம் டைம் எடுத்து அவங்க ஃபார்மை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்குள்ளே ஃபார்மே மூடிடுறாங்க. ஆனால் சின்ன குட்டிகளை வாங்கும்போது தானே விலை குறைவாக இருக்கும், அதிக எண்ணிக்கையில் வாங்க முடியும். அது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து 40 குட்டி வாங்குறது, சின்ன குட்டி வாங்குறது, அதே வந்து 20 ஆடு வாங்கிக்கலாம். 20 ஆடு வாங்கினீங்கன்னா அந்த 40 குட்டி வாங்கிட்டு போனால் 1 இயர் 1.5 இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட மிஞ்சி போனால் இன்னொரு 20 குட்டி எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். சரி, 60 குட்டி அப்படி தான் வரும். ஆனால் இது நீங்கள் 20 ஆடு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த 1.5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 டைம்ஸ் குட்டி போட்டிருக்கும். ஓகே. அது குட்டிங்களே பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60 கிராஸ் ஆகிடும். அதாவது குட்டிகளாக வாங்கும்போது எண்ணிக்கையில் தான் அதிகமாக இருக்கும், பராமரிப்பும் கூடுதலாக இருக்கும். அதே நேரம் குறைவான ஆடுகளில் நீங்கள் அதாவது சினை ஆடுகளாக வாங்கும்போது பராமரிப்பு குறைவு, லாபம் அதிகம்னு சொல்ல வரீங்களா? அந்த மாதிரி தான் வாங்கிட்டு போகிறவங்க இந்த கான்செப்டில் வாங்கிட்டு போனால் ஃபார்ம் சீக்கிரமாக க்ரோத் ஆகும். ஃபார்ம் வந்து மூட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் பெரும்பாலான பண்ணைகளில் பார்த்தீங்கன்னா இந்த பால் மறந்த குட்டிகள், அதாவது 4 மாதம் இல்லை 6 மாதம் 8 மாதம் இது போல் வயதுடைய குட்டிகளை தான் விற்பனை அந்த மாதிரி தான் வந்து இப்போ பண்ணுறாங்க. எனக்கு வந்து வர ஃபோன் கால்லையும் சரி எல்லாருக்கும் வந்து கஸ்டமர்ஸ் யார் கேட்குறாங்க இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அவங்க சொல்லும்போது நான் வந்து இந்த விஷயத்த சொல்லி யாருக்கெல்லாம் இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸ் கொடுத்தனும் அவங்க ஃபார்ம் யாருமே மூடல. ஓகே, எல்லாமே நல்லா இருக்கிறாங்க, க்ரோத்தில் இருக்காங்க. டே பை டே வந்து அவங்க ஃபார்ம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போய்ட்டுருக்கு. அதனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. டெத் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0 தான் இருக்குது. அப்போ நீங்கள் இப்போ விற்பனை செய்யும் ஆடுகள் எல்லாமே சினை ஆடுகள்னு சொல்ல வரீங்களா? சினை ஆடுகள் தான் மோஸ்ட்லி. இப்போ நான் ஒரு 10 ஆடு கொடுக்குறேன்னா சினை ஆடாக நினச்சி தான் கொடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 7 to 8 வந்து கன்ஃபார்மாக இருக்கும். அந்த 2 to 3 வந்து அவங்களுக்கு என் லக்கு பொறுத்து தான் இருக்குது. அதை நான் சொல்லி தான் கொடுப்பேன். 10மே சினையை வந்து சொல்லி கொடுக்க மாட்டேன். 10 கொடுக்குன்னா 7 கன்ஃபார்மாக கொட்டி போட்டுரும். அதில் 3 வந்து மேபி நம்மளை வந்து ஏமாற்றிருக்கலாம், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். ஒரு 3 மந்த் வரைக்கும் அது வந்து எந்த வித சனைக்கும் வரலன்னா அது வரைக்கும் தனியாக செக்ரிகேட் பண்ணி தான் கொடுப்போம். ஓகே. எத்தனை மாதம் வயதுடைய சினையாடுகள் நீங்கள் விற்பனை செய்கிறீங்க? நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பேட்ச் வந்து இந்த மாதம் எண்ணில் கொடுக்கலான்னு இருக்கோம், மார்ச் எண்ணில். சரி, அது கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 60 ஆடு இப்போ பிளானில் இருக்குது. சரி, அது வந்து இன்னும் ஒரு 15 to 1 மந்த்துக்குள்ளே குட்டி போடுற ஆடு ஒரு 20 ஆடு இருக்குது. அதாவது ஆடுகளுக்கு சினைக்காலம்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 150 நாட்கள் சொல்கிறாங்க. ஆமாம். அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இன்னும் ஒரு 20 days to 1 மந்த்துக்குள்ளே குட்டி போடுற மாதிரி 20 இருக்குது. அதுக்கு அடுத்த மாதம் குட்டி போடுற மாதிரி ஒரு 20 இருக்குது. அதுக்கு இன்னொரு 3 மாதத்தில் குட்டி போடுற மாதிரி அடுத்தது ஒரு இப்போ அந்த செக்ரிகேஷன் வச்சு இருக்கும். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க இப்போ 10 ஆடு எடுக்கிறாங்கன்னா அதில் 2-3 சினை இல்லாமல் கூட இருக்கலாம்னு சொல்கிறீங்க. ஆமாம். நீங்கள் சரியான முறைப்படி பதிவேடுகள் பராமரிச்சிருந்தா அந்த பிரச்சனை இருக்காது இல்லையா? அதெல்லாம் கரெக்டாக இது பண்ணி தான் இப்போ பதிவேட்டில் எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கவே தான் நமக்கு வந்து இந்த மந்தில் இது வந்து சனியாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வைப்போம். அப்படி இருந்து ஏதாச்சும் 1-2 கேஸ் அது நமக்கு வந்து தொடர்ந்து ஒரு 3 மாதம் சனைக்கு வராமல் இருக்கும். 4வது மாதம். ஆமாம், திடீர்னு பார்த்தீங்கன்னா 4வது மாதம் தான் சனைக்கு வந்திருக்கும். சரி, இப்போ நமக்கு வந்து 3.5 மந்த்து 4 மந்த்து வந்துச்சுன்னாவே நமக்கு வந்து அதுலேருந்து தெரிய ஆரம்பிச்சிடும். சரி, அந்த 4th மந்த்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சோம்னா கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். ஓகே. அந்த 2.5 மந்த்துக்கு முன்னாடி கொடுக்குறது மட்டும்தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அந்த 3 மந்த்து கிராஸ் ஆகிட்டா ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஒருவேளை வந்து பண்ணையில் வந்து அனுபவமாக இருக்கிறவங்க
குட்டிகளை தான் விரும்புவாங்க. ஏன்னா அவங்களால பராமரிக்க முடியும், நம்ம வந்து பொறுத்திருந்து இதில் லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்டவங்களுக்கும் நீங்கள் வந்து குட்டிகள் விற்பனை செய்கிறீங்களா எப்படிங்க? மோஸ்ட்லி நான் தரதில்லை. இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு 2.5 இயர்ஸாகவே யாருக்கும் தரதில்லை, குட்டியே தரதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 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 கான்செப்டில் வாங்கிட்டு போகிறவங்க அவங்களுக்கும் பெனிஃபிட் ஆகுது, எனக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஓகே. அந்த குட்டியாக வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வந்து பராமரிப்பு செலவு அதிகமாகுது, டெத் ரேஷியோ அதிகமாக இருக்குது. இப்போ என்னோடய ஃபார்முக்கு வந்து எந்த வித கெட்ட பேரும் வரதில்லை. இப்போ லாஸ்ட் 2.5 இயர்ஸாகவே வாங்கிட்டு போகிறவங்க எல்லாமே அடுத்தடுத்து சொல்லிட்டு தான் போகிறாங்க, நமக்கு கொடுக்க தான் முடியல இப்போதைக்கு. அந்த அந்த இதில் தான் போயிட்டுருக்கு. அதனால சரி, இந்த கான்செப்ட் நல்லா இருக்கிறதுனால இது நாங்கள் இப்படியே போயிட்டுருக்கோம். சரிங்க. அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா 4 மாத வயதுடைய சினையாடுகளை நீங்கள் விற்பனை செய்யும்போது வாங்குறவங்களுக்கு லாபமாக இருக்குதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க. அது வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. உங்களுக்கு இதில் என்ன லாபம்? எனக்கு லாபம், எல்லாரும் தொழில் செய்கிறது நம்ம எதில் 10 ரூபா கூட வரும், எப்படி விற்பனை செஞ்சால் 10 ரூபா லாபம் அதிகமாக எடுக்க முடியும் அப்படி தானே பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு தோராயமாக 30 கிலோ எடையுள்ள ஆடு, அது சினை இல்லாத இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தோராயத்துக்கு நீங்கள் ஒரு 500 ரூபா ரேட்டு கூட போட்டுக்கோங்க. நீங்கள் என்ன ரேட்டுக்கு விற்பனை செய்கிறீங்கன்னு தெரியல, பரவாயில்ல. இப்போ ஒரு 30 கிலோ ஆடு 500 ரூபா ரேஞ்சுன்னா 15,000 வருது. அதே ஒரு 4 மாதம் கழிச்சு நீங்கள் போடும்போது அதிகபட்சம் என்ன ஒரு 4 கிலோ இல்லை 5 கிலோ தான் கூடி இருக்கும் இல்லையா? இதனால் உங்களுக்கு என்ன லாபம்? இதில் லாபம்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு இருக்காது. இது வந்து நாங்கள் லாங் டேர்ம் யூஸ்க்காக பண்ணுறோம். இனி வந்து இந்த ஃபார்ம் வந்து இன்றைக்கே க்ளோஸ் பண்ணி அந்த ஸ்டார்ட் பண்ணி வந்து 2 இயர்ஸு 3 இயர்ஸை க்ளோஸ் பண்ணுறாங்க. இது வந்து லாங் டைமில் நம்ம அடுத்த இதுக்கு நாங்கள் வேறு ஒரு இடம் இப்போ பிளான் பண்ணிகிட்ருக்கோம், அங்கேயும் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கு வந்து நம்ம கஸ்டமர் ஃபீட்பேக் வந்து கன்ஃபார்மாக வேணும். சரி, நம்ம வாங்கிட்டு போகிறவங்க அவங்க கரெக்டாக வளர்த்து அவங்க கரெக்டாக பெனிஃபிஷியல் ஆனால் மட்டும்தான் அது வந்து க்ரோத்தில் நம்ம போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம கொடுத்துட்டு இவர்கிட்ட வாங்கிட்டு போனால் ஆடு நல்லா இல்லை, நாங்கள் ஃபார்ம் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அந்தளவுக்கு நமக்கு நேமும் கிடைக்காது, ஃபார்மும் க்ரோத் ஆகுது. நம்ம மட்டும் க்ரோத் ஆக மாட்டோம், நம்ம கஸ்டமர் அட் டைமில் 2 பேரும் க்ரோத் ஆனால் தான் நம்ம ஃபார்மும் க்ரோத் ஆகும். சரிங்க. அடுத்தது நண்பர்கள் மத்தியில் பரவலான கருத்து பார்த்தீங்கன்னா, சினையாடுகளாக வாங்கிட்டு வந்தால் நம்ம இடத்துக்கு செட் ஆகாது, போக்குவரத்தில் வந்து ஏதாவது அபார்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஹெச் ரோட் பக்கத்துலேயே தான். சரி, எங்கே குழி எதுவுமே இருக்காது. இங்கேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா சிட்டிலேருந்து வரதாண்டா 1/2 ஹவரில் வந்துடலாம் இங்கே செங்கல்பட்டுக்கு. சரி, இங்கேருந்து ஒரு 300 விழுப்புரம் சேலம் தான் நாங்கள் அதிகமாக கொடுத்துருக்கோம். விழுப்புரம், சேலம், வேலூர், கடலூர் எல்லா ஏரியாவுக்கும் போயிருக்கு. இது வரைக்கும் ஒருத்தர் கூட அந்த அபார்ட் ஆனதாக சொல்கிறதில்ல. அந்தளவுக்கு எங்ககிட்டே ஆளுங்க இருக்காங்க, குட்டியான வச்சுருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு போவாங்க. அது எப்படி பராமரிக்கணும்னு சொல்லி வச்சுருவோம். அப்போ போக்குவரத்தில் பொறுத்தவரையிலையும் சினையாடுகளுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரீங்களா? எந்த இது ப்ராப்ளம் வராது. சரிங்க. நமது பண்ணையில் என்னென்ன இடங்கள்ங்க வச்சுருக்கீங்க? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கலப்பின போயர் இருக்குது, ஒரு பக்கம் தலைச்சேரி கிடவும் வச்சுருக்கிறீங்க, தாயாடுகளும் தலைச்சேரியில் வச்சுருக்கிறீங்க. எப்படி நீங்கள் வந்து இதில் கலப்பின ஆடுகளாக விற்பனை செய்கிறீங்களா இல்லை தலைச்சேரின்னு விற்பனை செய்கிறீங்களா எப்படிங்க? தலைச்சேரி தான் மோஸ்ட்லி நாங்கள் வந்து 90% பார்த்தீங்கன்னா பியூர் தலைச்சேரியாக தான் வச்சுருக்கோம். சரி, அது 10% வந்து சில பேர் கலப்பினமாக கேட்பாங்க, அவங்களுக்காக தான் அந்த ஒரு 10% மட்டும் வச்சுருக்கோம். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் தலைச்சேரி தான். விலையில் ஏதாவது வேறுபாடு இருக்குங்களா? இல்லை, இப்போதைக்கு வேறுபாடு இதை விட அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தரணும், ஆனால் நான் அப்படி தரது ரெண்டுத்துமே ஈக்குவலாக தான் தரேன். சரிங்க. அதாவது நண்பர்கள் எல்லாம் வீடியோ பார்க்குறவங்க கேட்குறது என்னென்னா, இவ்வளோ தூரம் கேட்குறீங்க விலையை கேட்குறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதே நேரம் இந்த வீடியோ வந்து ஒரு 2 ஆண்டுக்கு அப்புறம் பார்க்கும்போதும் இந்த விலையை வந்து உங்கள்கிட்ட கேட்கும்போது உங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் வந்து பெரும்பாலும் விலையை கேட்குறது இல்லை. இருந்தாலும் நிறைய நண்பர்கள் கேட்குறதுனால இப்போதைக்கு என்ன விலைங்க போயிட்டுருக்கு? மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மேல் பார்த்தீங்கன்னா ஒரு 480 போகுது. சரி, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 550, 600 அது கூட போயிட்டு. அப்படி டிபெண்ட்ஸ் அப்போ அந்த ஆடு அவங்கவுங்க எந்த மாதிரி வளர்க்குறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ 500 கூட ஆடுங்க எல்லா இடத்துலையும் இருக்குது. சரி, ஆனால் அது நானே ஒரு 2-3 இடத்துல ரெஃபர் பண்ணியிருந்தேன், முன்னெல்லாம் ரெஃபர் பண்ணுவேன். ரெஃபர் பண்ண அந்த கம்மியாக இருக்கிற ரேட்டில் வாங்கிட்டு போய் அதை வந்து அதிகமாக க்ளோஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி, அதனால் இப்போ யாருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு இப்போ வாங்கினீங்கன்னா அந்த ஃபார்ம் அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 டைம்ஸ் விசிட் பண்ணுங்கள். ஓகே, வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு 20 days அங்கேயே இருந்துன்னா இது நடக்குது என்னன்னு பாருங்கள். ஓகே, பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கினீங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே வந்து ரெகுலராக விசிட் பண்ணி போகிறவங்க யாருமே என்கிட்ட ரேட்டு வந்து ஏன் கம்மியாக தரீங்க அதிகமாக தரீங்க கேட்டதே கிடையாது. என்னுடைய கேள்வி என்னென்னா, உங்களை போல் இன்னும் நிறைய பண்ணை பெருகணும் அப்படிங்கும்போது இது ஏன் இன்னும் கொஞ்சம், அதாவது இறைச்சிக்கு என்ன விலைக்கு கொடுக்குறீங்களோ அதே விலைக்கு கொடுத்தா இன்னும் பண்ணை பெருகும் இல்லையா? அந்த கேள்விக்கு என்ன சொல்ல வரீங்க? அந்த மாதிரி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம சைடு பெனிஃபிஷியல் பார்க்கணும். நம்ம ஓகே, நம்மளோட க்ரோத்தையும் நான் இப்போ வந்து என்னோட க்ரோத் மட்டுமே பார்த்து கொடுத்துருந்தா நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கான்செப்ட்லேயே கொடுத்துருப்போம். வந்து அவங்களுக்கு க்ரோத் அதிகமாக இருக்கணும்னு தான் ப்ரெக்னென்ட் கோட்டாக கொடுக்கும்.
ஓகே. அதிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் லாபத்தில் இன்னும் ஒரு 2 மந்த் வெயிட் பண்ணுமா எனக்கு இன்னும் ஒரு 2 குட்டி ஒரு ஆட்லையும் கிடச்சிரும். இப்போ வந்து இப்போ நான் ஒரு 60 ஆடு விற்க போனால் 62 120 குட்டி இன்னும் 2 மந்த் வெயிட் பண்ணால் 120 குட்டி எனக்கு கிடச்சிரும். ஓகே. அதை நான் வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து குட்டி போட்டதுக்கப்புறம் 1 or 2 மந்த்தில் விற்கலாம் ஆட்டை. ஆனால் அப்படி இல்லை வாங்கிட்டு போகிறவங்களும் பெனிஃபிஷியலாக இருக்கணும். அடுத்தது பெரும்பாலான பண்ணைகள் இருந்து ஆடுகளை வாங்கும்போது அவங்க வந்து உதாரணத்துக்கு இப்போ சளி பிடிச்சிருக்குன்னாவே அதுக்கு வந்து அதிக டோஸ் போட்டு கொடுத்துட்றாங்க, மருந்து கொடுத்துட்றாங்க. திரும்ப புது பண்ணையாளர்களை வாங்கிட்டு போகும்போது அதுக்கு பாடி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி டோசேஜ் போகும்போது அது கேட்கல, கடைசியில் வந்து ஒரு சில நேரத்துக்கு வந்து அது இறப்புக்கே போகுதுன்னா சொல்கிறாங்களே, இது எப்படிங்க? அந்த மாதிரி மோஸ்ட்லி நான் கேள்விப்பட்ட மாதிரி என்னோட கான்செப்டில் என் சரௌண்டிங் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் அந்த மாதிரி போட்ட மாதிரி தெரியல. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் கேஸ் தான் அந்த மாதிரி வரும், எப்பயாச்சும் ரேராக. அந்த மாதிரி கண்டிஷன் என்ட்ரோஃப்ளாக்சின் கொடுத்தாவே அது மோஸ்ட்லி எல்லாம் சரியாயிடும். அதை தாண்டி ஹை ஆன்டிபயோட்டிக்லாம் போகிற அளவுக்குலாம் எதுவும் இல்லை. ஓகே. அப்படியே இருமல் ஏதாச்சுன்னா கெப்லான் பவுடர்னு ஒன்று இருக்கும், அதுவும் வந்து ஆயுர்வேதிக் அந்த இதுதான் இருக்கும். சரி. அது கலந்து அப்படியே கொடுத்தா போதும். மோஸ்ட்லி நான் அந்த நீங்கள் சொல்கிற அந்த ஹை ஆன்டிபயோட்டிக்லாம் எதுக்கும் யூஸ் பண்ணதும் இல்லை. நீங்கள் ஆடை ஹெல்த்தியாக வச்சுருந்தீங்கன்னா எந்த நோயுமே உங்களுக்கு வராது. வந்ததுன்னா 1 or 2 days சளி ஏதாச்சும் வந்ததுன்னா 1-2 வந்து அது போயிடும். அந்த டைமிங் மட்டும் அதுக்கு நம்ம காஃப் சிரப்பு ஏதாச்சும் கொடுத்தாலும் சரியாயிடும். சரிங்க. அதே போல் ஒவ்வொரு பண்ணையிலையும் அடர் தீவனம் வந்து கம்பெனியிலேருந்து வாங்கியிருப்பாங்க, வெளியிலேருந்து வாங்கியிருப்பாங்க, ரீட்டைலிருந்து கடையிலேருந்து வாங்கியிருப்பாங்க. அதே போல் வெவ்வேறு விதமான பசுந்தீவனத்தை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு மெத்தடில் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. இந்த ஆடுகள் எல்லாமே இன்னொரு பண்ணைக்கு போகும்போது கண்டிப்பாக வந்து அது தீவனத்தில் மாற்றம் இருக்கும்போது அந்தளவுக்கு ஒரு சில நேரம் எடுக்காமையும் போகும் இல்லையா? நீங்கள் அதுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறீங்க? மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபார்மை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மிக்ஸ்டடாக தான் கொடுப்பேன். வந்து இங்கேருந்து போகிற ஆடு எல்லாமே பார்த்தீங்கன்னா பொட்டு புண்ணாக்குலேருந்து தவிடுலேருந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி தான் காட்டுவேன். சரி. 1 வீக் இது வரும், 1 வீக் அது வரும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி காட்டுவேன். அதுக்கு வந்து நீங்கள் இங்கேருந்து இப்போ போகிற ஆடு வெளியாடுக்கு யாருக்குமே தண்ணி குடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எந்த தீவனம் கொடுத்தாலும் அதுக்கு அடாப்ட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடும். சரிங்க. அதாவது உதாரணத்துக்கு வருடத்திற்கு உங்கள்கிட்ட ஒரு 200 குட்டிகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் எத்தனை குட்டிகள் வந்து வளர்ப்புக்காக போகும், எத்தனை வந்து இறைச்சிக்காக போகும், ஏதாவது கணக்கு இருக்குங்களா? இறைச்சிக்கு சப்போஸ் வந்து ஒரு 200 வருதுன்னு வச்சுக்கோங்க, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வந்து இறைச்சிக்காக போயிடும். ஓகே. ஒரு 150 வந்து ப்ரீடர்ஸ்க்காக போயிடும். அந்த 50 கூட நானாக வந்து அவங்க வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் அது வந்து இது வந்து ப்ரீடிங் பர்பஸுக்கு இது நல்லா இருக்காது இது எடுத்துகிட்டு போனால் அப்படின்றதுனால சிலர் வந்து அடம்பிடிச்சு கறிக்கு வேணும்னு சில பேர் இருக்காங்க. ஓகே. அது அவங்களுக்காக அதை கொடுத்துருவோம். தற்போதைக்கு இறைச்சிக்காக என்ன ரேட்டுங்க எடுக்கிறாங்க? இறைச்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 4 to 450 வரைக்கும் போகுது. 450 உயிரடைக்கு எடுக்கிறாங்களா? எடுக்கிறாங்க. என்னங்க ஒரு சில இடத்துல வந்து 350 ரூபாய்க்கே எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து 450 ஒரு நல்ல விலை தானே? ஆமாம், இது 4 to 450 கன்ஃபார்மாக போயிடும். 400 கம்மி கீழே போனதே கிடையாது. 4 to 450 அந்த அளவுக்கு ரேட்டில் தான் போயிட்டுருக்கு. ஓகே. அது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிலேருந்து வாங்குகிற ஆடுங்களை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வத்தல் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஓகே. இது வந்து கறி வாக்கில் இருக்கிறதுனால இது டேஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கண்டிஷன் ஒருத்தர் வாங்கிட்டு போனால் அவர் சொல்லி அடுத்தது வந்து டிமாண்ட் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. நான் தான் ப்ரீடர்ஸ் கொஞ்சம் ஆல்ரெடி கமிட்மெண்ட் கொடுத்ததுனால அது தர முடியாததுனால கொடுக்குறதில்ல. ஓகே. பொதுவாக வந்து ப்ரீடிங் ஃபார்ம்னா அதாவது இப்போ தலைச்சேரினா தலைச்சேரி மேல், தலைச்சேரி ஃபீமேல், போயர்னா போயர் மேல், போயர் ஃபீமேல், இப்படி இருக்கும்போது தானே எனது வந்து ஒரு ஒரிஜினல் போயர் இல்லை ஒரிஜினல் தலைச்சேரின்னு சொல்லிட்டு விற்பனை செய்ய முடியும். உங்கள்கிட்ட தாயாடு வாங்கிட்டு போயிட்டு அவங்க கலப்பினம் பண்ணி வர குட்டிகளை இறைச்சிக்காக கொடுக்குறதா இருந்தால் பரவாயில்ல. ஒரு ப்ரீடிங் ஃபார்ம்னா ஒரு தூய இனத்தை தானே தேர்வு செய்யணும். ஏன் ஒரு சில ஃபார்மில் இன்னும் வந்து இந்த கலப்பின ஆடுகளையும் வச்சுருக்கீங்க கிடாவா? கலப்பினை வந்து அது ஒரு சின்ன ஒரு இதுக்காக ஃபஸ்ட்டு அது வாங்கும்போது வாங்கினது அது. சரி. அது இப்போ நாங்கள் ப்ரீடிங் பண்ணுறது எல்லாமே தலைச்சேரி மோட்டிவேஷனாகவே போய்ட்டோம். தலைச்சேரி அளவுக்கு மோஸ்ட்லி எதுவுமே அந்த அளவுக்கு சூப்பராக இல்லை. அதாவது வந்து போயர் டு போயர்னா அது செப்பரேட், அது ஒரு செக்ஷன், அது ஒரு சூப்பராக போயிட்டுருக்கோம். ஓகே. தலைச்சேரின்னா தலைச்சேரி அது ஒரு செக்ஷனில் போயிட்டுருக்கோம். போயர்னால் அது உங்களுக்கு கறிக்காக வேணும்னா போயர் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ நம்ம வளர்க்குறதுக்காக கொடுக்கணும்னு எடுத்திங்கன்னா இது வந்து பால் வாக்கு அதிகமாக இருக்கும். ஓகே. குட்டியோட க்ரோத்து நிறைய இருக்கும். அதனால் இது நாங்கள் வந்து தலைச்சேரி இது வரைக்கும் வளர்த்ததில் பார்த்தீங்கன்னா தலைச்சேரி எங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. அதனால் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு நல்ல ஃபீட்பேக் இருக்குது, பால் நல்லா இருக்குது, குட்டிங்க நல்லா வளருதுன்றாங்க. அதனால் இது எங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்றது நாங்கள் இதிலேயே அப்படி போயிடுவோம். சரிங்க. நீங்கள் ஆட்டுப்பண்ணை ஆரம்பித்ததுலேருந்து இது முழு நேர தொழிலாக செய்கிறீங்களா இல்லை உங்களுக்கு வேறு தொழில் இருக்குங்களா? நான் எதற்காக இந்த கேள்வி கேட்குறேன்னா, நண்பர்கள் மத்தியில் பரவலான கருத்து பார்த்தீங்கன்னா இது முழு நேர தொழிலாக செய்யும் போது இதில் இல்லை, இதுக்கு ரன்னிங் காஸ்ட்டுக்கு வேறு ஏதாவது ஒரு தொழில் பண்ணி இதில் போட்டு ஒரு 3 ஒரு 5 வருடங்கள் போனதுக்கு அப்புறம் தான் இதில் ஒரு இன்கம் வரும்னு சொல்கிறாங்களே, உங்களுடைய பார்வை எப்படிங்க? ஃபஸ்ட்டு ஒரு 2 years வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது கரெக்டு தான். வேறு ஒரு தொழில் பார்த்துட்டு இது பண்ணலாம்.
அந்த 2 இயர்ஸ் வந்து நீங்கள் ஆனால் அதே நேரம் பார்ட் டைமாக இதில் பார்க்கும்போது முழுமையாக பராமரிப்பு பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்களே, அதையும் ஏற்றுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த ஆள் கன்ஃபார்மாக யாருன்னா ஒருத்தர் இருக்கணும். ம் அவங்க அம்மாவோ அப்பாவோ மாமாவோ யாருன்னா ஒருத்தர் சொந்த ஆள் கன்ஃபார்மாக இருக்கணும். அந்த பார்வையில் இருந்தால் மட்டும்தான் செட் ஆகும். ஃபஸ்ட்டு 1 or 2 இயர்ஸ் கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க இப்போ 50,000 1 lakh கெயின் பண்ணால் கூட அதுலேருந்து இதில் வந்துட்டாங்கன்னா அதுக்கு மேலே இதில் கெயின் பண்ணலாம். ஓகே. அந்த 2 இயர்ஸ் அடாப்ட் பண்ணுறது தான் இந்த இதில் வந்து பெரிய விஷயம். 2 இயர் அடாப்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க குரோத்தை யாருமே ஸ்டாப் பண்ண முடியாது. இப்போ இவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஃபார்ம்ஸ்லாம் இருக்காது, செல்வராஜ் சார் எல்லாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் கிராஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களோட வளர்ச்சி அவங்க யார் நினைச்சாலுமே ஸ்டாப் பண்ண முடியாது. அவங்க வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஓரளவுக்கு வந்து ஓகே செட் ஆகிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஃபீட்பேக் ஏதாச்சும் வேணும்னாலும் நாங்கள் இப்போ விஜய் ஃபார்முக்கு ஏதாச்சும் ஒரு ஃபோன் பண்ணி ஏதாச்சும் கேட்டாலும் அந்த ஸ்பாட்டுக்கு சொல்லுவார். யாருக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் செட் ஆகிட்டார். அது செல்வராஜ் சார் கேட்டாலும் அந்த மாதிரி யாருக்கு என்ன கேட்டாலும் ஃபீட்பேக்கில் பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இது பண்ணிப்பாங்க. அதாவது அந்த புதுசாக ஸ்டார்ட் பண்ணவங்க மட்டும்தான் அந்த ப்ராப்ளம் வரணுக்காண்டி அந்த 3 இயர்ஸை கிராஸ் பண்ணிட்டா நீங்கள் வேறு தொழிலேருந்து இந்த தொழிலுக்கு வந்துடலாம். 3 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் இது இன்னொரு தொழில் வச்சு இதை அதுலேருந்து வர பைசா அதில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பணம் வேணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் பிரச்சனை ஒன்று. இதுக்காகவே ஒரு சேமிப்பு ஒதுக்கிடணும். ஒரு 2 வருடங்களுக்கு நம்ம வேறு தொழிலிருந்து பணம் வரலன்னாலும் நமக்கு இதுக்காகவே தனியாக ஒதுக்கிடும் போது இதை வந்து ரன்னிங் காஸ்ட்டை நம்ம வந்து மேனேஜ் பண்ண முடியும். இல்லை வேறு தொழில் இருந்ததுன்னா அதை ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி தான் பார்க்க முடியும் இல்லைங்களா? ஆமாம். சரிங்க. தற்போது நமது பண்ணையில் குட்டிகளோடு சேர்த்து எத்தனை ஆடுகளுங்க இருக்குது? இப்போ 200 ஆடு இருக்குது. 200 ஆடு. அதுங்க இந்த பெட்டை ஆடுகள் தரமாக இருக்கும்போது நம்ம ஒரு நல்ல விலைக்கு விற்க முடியாதுங்கிறது உண்மை. நல்ல விலைக்கு போயிட்டு தான் இருக்குது. அதே நேரம் இந்த கிடாக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது எல்லாமே உங்களால் வளர்ப்புக்கு கொடுக்க முடியுதுங்களா? எப்படிங்க? நம்மளோட ஆடோட தரம் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் மோஸ்ட்லி வாங்கிட்டு போயிடுவாங்க கிடாக்கும். அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சரௌண்டிங் இருக்க வில்லேஜ் சரி இல்லை சிட்டிலையும் சரி இப்போ இருக்க மக்கள் ட்ரெண்டிங் என்னன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆடு வாங்கிட்டு போகிறாங்க. ஓகே. வீட்டிலே வச்சு வளர்க்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு 50 இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துல போதுமான அளவுக்கு தீவனத்தை போட்டு நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியோ கழிநீர் தண்ணியோ சாப்பாடோ யூஸ் பண்ணி அந்த தண்ணி அதுக்கு போதுமான அளவுக்கு 2 ஆடுக்கு இருக்குது. அந்த 2 ஆடு மட்டும் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்கன்னாக்கோ அந்த 2 ஆடுக்கு ஒரு 4 குட்டி வந்து 12 to 14 மந்த்துக்குள்ளே கிடச்சிரும். அது மினிமம் லெவலில் விற்றாங்கன்னா கூட அவங்க 40 ரூபாய்க்கு விற்றுருவாங்க. ஓகே. அது 40 ரூபாய்க்கு ஒரு சவர் நகையே வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு ஏதாவது வச்சுருக்கவங்க கூட ஒரு 20 இயர்ஸ் இந்த மாதிரி 2 ஆடு வச்சு வளர்த்தாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு சவர் எடுத்தாங்கன்னா அவங்க குழந்தை வந்து மேரேஜ் லெவலில் வரத்துல 20-25 சவர் எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவல்லாம் இல்லை, சின்ன லெவல். அந்த மாதிரி வாங்கிட்டு போகிறவங்க இப்போ நம்மளோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னா சின்னதாக 2+1 2+1 வாங்கிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகே. அதை ஒரு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் சேர்ந்து 2 வாங்கிட்டு போய் ஒருத்தர் மட்டும் மேல் வாங்கிட்டு போவாங்க. ஓகே. அவங்களுக்குள்ளே ப்ரீடிங் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு போகிற கான்செப்ட் இப்போ நிறைய இருக்குது. அந்த மாதிரி நிறைய வளர்க்குறாங்க இப்போ. ஓகேங்க. அதாவது நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க தற்போது நம்மகிட்ட 60 எண்ணிக்கையில் வந்து தாயாடுகள் வந்து விற்பனை செய்ய போகிறீங்கன்னு சொல்லிட்டு, வருடத்திற்கு இதுதான் சேல்ஸுங்களா? இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா? எப்படிங்க? 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பேட்ச் பண்ணி விற்போம். போன பேட்சில் அப்படி தான் ஒரு 50 ஃபீமேல் விட்டோம். ஓகே. மேல் ஒரு 55 விட்டோம். இப்போ இது அடுத்த பேட்ச் போய் ஒரு 6 மாதத்துக்கு. இந்த கேள்வி எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 60 உருப்படி இருக்குது. ஒரு சராசரி குறைஞ்ச அளவு வந்து ஒரு பீஸ் வந்து ஒரு 15,000 போதுன்னா கூட ஒரு 9 லட்சம் தான் வருது. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இந்த பண்ணையில் பார்க்கும்போது 3 ஆட்கள் வந்து டெடிக்கேட்டடாக அதுக்கு வேலையும் செய்கிறாங்க. அடுத்தது தீவன செலவும் இருக்குது. இதெல்லாம் போட்டு எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த கேள்விக்காக தான் இதை கேட்டேன்னு வச்சுக்கோங்க. ஆமாம். முன்ன ஒரு 55 ஆடு விட்டோம்னு சொன்னீங்களே, அதில் அப்படியே குறைஞ்சபட்சம் நீங்கள் சொல்கிற 12 ரூபா ரேட்டு கூட போகாதீங்க. 10 ரூபா ரேட்டு பண்ணால் அதில் ஒரு 5 லட்சம் வரும். இதில் 9 ரூபா கூட போகாதீங்க, 8 ரூபான்னு வச்சுக்கோங்க. ஓகே. 13 ரூபா 14 ரூபாய்க்கு 13,000 சில்லரை வந்துடும். 13,50,000 ரூபா வந்துடும். அந்த அளவுக்கு இல்லைன்னா ஒரு 10 ரூபா வச்சு 12 ரூபா வச்சிங்கன்னா கூட இன்னும் கூட 1.5 தள்ளி விட்டுருங்க. 12 ரூபா வச்சிங்கன்னா 1 ரூபா வரும். அந்த 1 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் ஒரு 30 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும் செலவு வரும். அது போச்சுன்னா கூட 60 ரூபா வரும். ஓகே. அடுத்த வளர்ப்பு ஆடுகளுக்கு ஒரு விலையை நீங்கள் நிர்ணயம் செய்கிறீங்க இல்லையா? இது எப்படி உங்களை போல இருக்கிற பண்ணையாளர்கள்லாம் சேர்ந்து இந்த விலைக்கு கொடுக்கணும்னு நீங்கள் விற்பனை செய்கிறீங்களா? எப்படிங்க? இது மட்டும் புரியல. இப்போ இறைச்சிக்காக ஆடுகள் வாங்கும்போது வெளியிலேருந்து இப்போ வெளி மாநில ஆடுகள் இப்போ நார்த்துலேருந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த போக்குவரத்து, அதுக்கப்புறம் இங்கே இடைத்தரகர்கள், இதுக்கப்புறம் இது வெட்டுறது, கசாப்பு கடைக்கு போகிறது, இதை பொறுத்து தான் வந்து இறைச்சியின் விலை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. சரிங்களா? அதே நேரம் வளர்க்குறவங்களுக்கு ஒரு பக்கம் கிடைக்கலங்கிறது உண்மை, அதை விட்டுருவோம். ஆனால் இந்த வளர்ப்பு ஆடுகளுக்கு எப்படி நீங்கள் விலை நிர்ணயம் செய்கிறீங்க? அதை பற்றி சொல்லுங்கள். அதோட தரத்தை பொறுத்து தான். இப்போ நம்ம வளர்க்குற தரம் இருக்குல்ல, இப்போ நம்ம வாங்கிட்டு போகிறவங்க இருக்காங்களே, இப்போ எனக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க.
இது வரைக்கும் ஒரு 50 பேருக்கு கொடுத்துருப்போன்னு வச்சுங்க. அந்த 50 பேர் வாங்கிட்டு போய் அவங்க ஃபார்மை வந்து சக்ஸஸாக பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வந்து 100-150 பேர் சொல்லுவாங்க டிமாண்ட் எங்ககிட்ட அதிகமாக, இவங்ககிட்ட போனால் உங்கள் ப்ரீடு நல்ல ப்ரீடாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த் 1 இயருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் வெயிட்டிங்கில் தான் இருக்காங்க. அவங்க வந்து அடுத்த பேட்ச் சொல்லுவாங்க, அவங்க வருவாங்க வந்து பார்த்துட்டு போவாங்க, இந்த இது வருது இந்த ஸ்டேஜ் வரும்போது உங்களுக்கு நான் தருவோன்னு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு 2 to 2.5 month முன்னாடி அவங்களுக்கு ஃபீல்டில் என்னென்ன போடணுன்றது எல்லாத்தையும் சொல்லிவிடுவோம். அந்த எல்லாமே கரெக்ட் ரேஞ்சில் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நான் தருவோம். நீங்கள் எதையும் மறைக்காமல் சொல்லுங்கள், இந்த ஆடு வளர்ப்பில் உண்மையாலும் வந்து உங்களுக்கு மாத வருமானம் செலவு போக எவ்வளோங்க வருது? செலவுலாம் போனால் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா வரும். 60,000 வரும். இதில் உங்களுடைய உழைப்புக்கு நீங்கள் ஊதியம் எடுத்துட்டீங்களா? என்னோட ஊதியம் எல்லாம் இங்கே ஒர்க் பண்ணுறவங்க ஊதியம், அது கொடுக்குற ஃபீடு எல்லாத்தையும் கழிக்க போக தான். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது ரொம்ப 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 கம்மியான இது தான் இது. இது இன்னும் நாங்கள் எக்ஸ்ட்ரீமில் வந்து இது அப்படியே டபுளாக கூட இது பண்ணலாம். எங்களுக்கு வர்றது வந்து லோயஸ்ட்டில் சொல்கிறேன், நான் லோயஸ்ட்டாக பண்ணால் இந்த அளவுக்கு வரும். இன்னும் நீங்கள் ஹையஸ்ட்டாக பண்ணால் இந்த 200 வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அவங்க விற்றாங்கன்னா அவங்க குறைஞ்சபட்சம் 1 to 1.5 lakhs வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஆனால் அது சொந்த ஆள் வேணும், கரெக்டாக ஃபீடு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு தேவையான ஒரு ரொட்டீன் ஃபீட்லாம் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் அது இருக்கணும். ஒர்க்கர்ஸ் கரெக்டாக இருக்கணும், நம்ம சொந்த ஆள் கன்ஃபார்மாக அங்கே யாருனா இருக்கணும். இல்லாமல் அது வராது, 100% வராது. இல்லை, இது எதுக்காக இந்த கேள்வின்னா, ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபா 420 ரூபா தான் இருந்தது தலைச்சேரி தாயாடுகள் தமிழக அளவில். இப்போ பார்த்தீங்கன்னா 500 600 அதுக்கப்புறமா விற்கிறவங்களும் இருக்காங்க. இந்த குறைந்த எண்ணிக்கையில் வளர்க்கும்போது ஒரு சில ஆடுகளை வந்து வாங்குறவங்க 10 ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தரமாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அதே நேரம் பண்ணைகளில் அதிக எண்ணிக்கையில் இருக்கும்போது நான் அந்த அளவுக்கு விலைக்கு விற்க முடியலைங்கிறது உண்மை தானே? இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அந்த அளவுக்குலாம் ஒன்றும் அந்த மாதிரி இருக்க மாதிரி இங்கே ஒன்றும் தெரியல நமக்கு. நம்ம வந்து எண்ணிக்கை அதிகமாக தான் டிமாண்ட் அதிகமாகுது. ஓகே, ஆடு கம்மியாக வச்சுக்கிற இடத்துல டிமாண்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து 50 ஆடு வச்சுருக்கும்போது டிமாண்ட் 1-2 பார்ட்டி தான் இருந்தாங்க. இப்போ 200-250 அந்த ஸ்டேஜ் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் எங்களுக்கு அதிகமாகுது. ஓகே, ஏன்னா அவங்க வந்து பார்த்துட்டே இருப்பாங்க ஃபார்மை. வந்து சடனாக இது இந்த 5 இயர்ஸாக என்னோடய க்ரோத்தை அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஓகே, நானே ஆல்ரெடி யூடியூப்பில் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து எவ்ரி 6 month 1 year ஒரு வீடியோ எடுத்து போடுங்க, அப்போ தான் அவங்க அந்த லைனில் இருக்காங்களா இல்லையா தெரியும். அப்படி இந்த மாதிரி இப்போ பண்ணும்போது ஸ்டாண்டர்டாக இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு வந்து அது வந்து நல்ல அபிப்பிராயம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகிறவங்க வந்து ஃபீடு வந்து இது பண்ண மாட்டாங்க, ரெடி பண்ண மாட்டாங்க. இப்போ வில் வகை எதுவுமே இருக்காது, எல்லா அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகே, அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறது தவறுன்னு சொல்ல மாட்டேன். அதே நேரம் அடுத்த ஓரிரு ஆண்டுகளுக்கு ரன்னிங் காஸ்ட்டுக்கு தேவையான பணம் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். தான் பார்க்குறது இல்லை யாருமே. எல்லா அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது டிபெண்ட் பண்ணி வச்சுருவாங்க. ஓகே, ஆடுக்கு வாங்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 10% மட்டும் தான் ஆடு வாங்குவாங்க, ஃபீடு எதுவுமே ரெடி பண்ண மாட்டாங்க. ஓகே, ஃபுல்லாக அவங்க கான்செப்ட் எல்லாமே வந்து மேலோக்கு மட்டும்தான் இருக்குமே கண்டி அந்த ஃபுல் லெவலுக்குள்ள அவங்க வந்து திங்க் பண்ணி பண்ணுறதில்லை. யாரெல்லாம் அதை திங்க் பண்ணி ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், ஃபீல்டு ஒர்க் 6 month 1 year ஃபீல்டு ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இல்லை எல்லாம் ரெடி ஆகிடுச்சா, ஷெட்டு ரெடி ஆகிடுச்சா, இந்த இடத்துல நம்ம வாங்க போகிறோம், இந்த டேட்டில் கிடைக்கும், இந்த பில்லு வந்து இன்னொரு 1 month வளர்ந்தால் அடுத்து இந்த டேட்டில் வாங்கிட்டு வந்தால் இந்த டைமில் இருக்கணும், இந்த ஆடு வந்து சனியாக இருக்கா, இங்கே வாங்கிட்டு வந்து எவ்வளோ நாளுக்கு இதுவாகும், எல்லாத்தையும் திங்க் பண்ணி பார்த்துட்டு எல்லா அட்டவணை போட்டு மட்டும் பண்ணுறவங்க மட்டும்தான் ஃபார்ம் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறோம், எனக்கு வந்து நல்ல பேர் தெரியும். இப்போ பெரிய பெரிய ஃபார்ம்லேருந்து எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க, வாங்கிட்டு வந்து 1 or 2 month அது ஆடு நல்லா இல்லைங்க இருக்குவாங்க. ஆனால் அவங்க மெயின்டைன் பண்ணுற லெவல் பார்த்தீங்கன்னா ஹை கிளாஸில் இருக்கும். ஓகே, அவங்க அங்கேருந்து வாங்கிட்டு போகிறவங்க வந்து அந்த அளவுக்கு வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சுருக்க மாட்டாங்க. நிச்சயமாக நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க ஆரம்பத்தில் சினை ஆடுகளை கொடுக்குறதா சொன்னீங்க. இந்த சினை ஆடுகள் வந்து முதல் ஈத்துங்களா இல்லை 2ஆம் ஈத்துங்களா? மோஸ்ட்லி நான் கொடுக்குறது வந்து செகண்ட் ஈத்து தருவேன். ஏன்னா செகண்ட் ஈத்துங்கன்னு பார்க்கும்போது ஆடுகளுடைய வெயிட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தானே இருக்கும். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து வாங்குறவங்களுக்கு விலை சற்று கூடுதலாக தானே இருக்கும். அதாவது ஆடுகளை பொறுத்தவரையிலையும் 6 பல்லு வரையிலுமே அது வெயிட் கூட்டிகிட்டு தானே போகும். தாயாடாக இருந்தாலுமே தாயாடாக இருந்தால் வெயிட் வந்து கூட்டிகிட்டு தான் போகும். ஃபர்ஸ்ட் டைம் குட்டி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆடு இருந்ததுன்னா அது 1-2 மட்டும்தான் 2 குட்டி போடும். ஓகே, மீதிலாம் பார்த்தீங்கன்னா 1 குட்டி தான் போடும். ஆனால் அந்த செகண்ட் டைம் நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 2 போடும் 3 போடும் 4 போடும் லக்கு போடுது. ஓகே, 2 கீழே போகிறது வந்து 10% தான் இருக்கும். இப்போ 10 ஆடு இருந்தால் 9 ஆடு வந்து 2 கன்ஃபார்மாக போடும், 10ல் 3 வந்து பார்த்தீங்கன்னா 2 3 போடும், இல்லை 1 வந்து 4 போடும். அடுத்த லெவலுக்கு அவங்களை கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, உங்கள்கிட்டருந்து ஆடுகள் வாங்கும்போது அவங்க அடுத்த ஒரு 2 மாதத்தில் அதிகபட்சம் எல்லாமே குட்டி போட்டுரும், அதிலிருந்து பண்ணை பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா? ஆமாம், அதோட இப்போ பால் தரமும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா குட்டி பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
அந்த செகண்ட் டைம் தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா குட்டி வந்து எக்ஸஸாகவே பால் இருக்க அளவுக்கு இருக்கும். சரிங்க கமலக்கண்ணன், நம்மோட நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய பண்ணை மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்ங்க. ஓகே சார், தேங்க்யூ சார்.